our channel Mosakottai, Mundhirikottai. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா chilli potato fingers with cheese dip தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பொட்டேட்டோவை பீல் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதை கட் பண்ணலாம். நீங்க வந்து French fries கட் பண்ற மாதிரியே கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சைட்ஸ் நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறோம். நீட்டா அது அழகா ஃபிங்கர்ஸ் மாதிரி வரும். ஐயோ ஐயோ என்னடா இது சின்ன புள்ளத்தனமா இருக்கு. இப்போ நம்ம பொட்டேட்டோஸ் கட் பண்ணிட்டு இருக்கும் போதே என்ன ஒரு சைடு ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மொத்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஐஸ் வாட்டர், அதாவது கோல்டு வாட்டர்ல போட்டு வச்சிடலாம். அப்பதான் அதுல இருக்க எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச்லாம் நீங்கும். இது ஒரு 2-3 மினிட் இருக்கட்டும். ஐஸ் வாட்டர்ல போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மடியோட துணியில போட்டு வச்சிட்டோம்னா, அந்த துணியில எடுத்து வச்சிட்டோம்னா எக்ஸஸ் வாட்டர்லாம் போயிடும். அதனால இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளீனான கிளாத் எடுத்துக்கோங்க. பாருங்க ஒரு ஃபிங்கர்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. ஒன்று எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் நெயில் பாலிஷ்லாம் வைப்பீங்களா? போங்கப்பா. பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன ஒன்றும் காயில, அது காயறதுக்குள்ள நம்ம வந்து நம்மளோட சீஸ் டிப்ஸ் செஞ்சு வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சீஸ் டிப்ஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான பேன் எடுத்துட்டு அதை நீங்கள் வந்து ஸ்டவ்ல வச்சுட்டு அதை வந்து ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பால்லாம் பொங்குது பாருங்க. இப்போ சிம்ல வச்சுக்கோங்க இந்த டைம்ல. ஓகே, இப்போ வந்து சீஸ் டிப் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சீஸ் எடுத்து வச்சுருக்கோம், 3 ஸ்லைஸ் ஆஃப் சீஸ் எடுத்து வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். நம்மளோட சீஸ், அப்பா எவ்வளோ சீஸ், எவ்வளோ சீஸ், சீஸி சீஸி சீஸ், சீஸி சீஸி சீஸ், சீஸ் சூப்பரா இருக்குல்ல சீஸஸ்லாம் பார்க்க. இப்போ இது மெல்ட் ஆகிற வரைக்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சீஸ் சீக்கிரமா மெல்ட் ஆகிடும். டோன்ட் வரி. பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்குல்ல. ரசமலாய் மாதிரி இருக்கட்டும், ரசமலாய் மாதிரி இருக்கும். நம்ம சீஸ்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 3 ஸ்லைஸ் ஆஃப் சீஸ் போட்டோம். அது எப்படி சூப்பராக மெல்ட் ஆகி சீஸியாக இருக்குது பார்க்க. திக்காக இருக்கு, இன்னும் திக்காகணும். அது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். சீஸ்லேயே சால்ட் இருக்குன்றதுனால நம்ம சால்ட் கம்மியாக போட்டால் போதும். இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ அதில் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு போடுங்க. இப்போ அதில் நம்ம கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இதில் சால்ட் போடுறதுனால நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் இந்த சால்ட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஏன் நம்ம சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுறோன்னா அப்போதான் உள்ளே வேகும். வெளியே இப்போ நம்ம ஃபுல்லாக வச்சு ஃப்ரை பண்ணோம்னா வெளியே வந்து கிறிஸ்பி ஆகிட்டா மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. சிம்மில் வச்சு பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். உள்ளே வெந்து வெளியே நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நல்ல சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஃப்ரைஸ்லாம் இப்படிதான் ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மேலே வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரைஸ்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி தான் மேலே வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரைஸ் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எடுத்துடலாம். எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சுக்கோங்க. எக்ஸஸ் ஆயிலெல்லாம் அது எடுத்துரும். இதே மாதிரி மொத்தத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சில்லி பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் தானே, அதனால் அதை சில்லி பொட்டேட்டோவாக ஆக்கிடலாம். ஃபர்ஸ்ட் அதே கடாயில் எண்ணெய் ஃபுல்லாக எடுத்துருங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு கார்லிக் போட்டுக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ போட்டுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ அதில் நம்மளோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சால்ட் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணுறப்ப சால்ட் போட்டதுனால இப்போ கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. பொட்டேட்டோ சில்லி பொட்டேட்டோஸா மாறிடுச்சு நம்ம பொட்டேட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சீஸ்லாம் மெல்ட் ஆகி திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ அதில் கொஞ்சோண்டு துருவின மொசரல்லா சீஸ் போட்டுக்கலாம், அந்த ஸ்ட்ரிங்கினஸ்க்காக. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. திக்காயிடுச்சு பாருங்க, எவ்வளவு திக்காயிடுச்சு. இப்ப இதுல தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. இப்ப ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சீஸ் டிப்ஸ் மேல நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆரிகானோவும் போட்டுக்கலாம். பீஸா மாதிரி இருக்குல்ல அது பார்க்க. இது வந்து ஃப்ரைடு கார்லிக் போட்டுக்கலாம். கொஞ்சம் கியூபா நறுக்கி ஃப்ரை பண்ணி எடுத்த கார்லிக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சில்லி பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸும் சீஸ் டிப்ஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பாருங்க, பார்க்கவே இவ்வளோ யம்மியாக இருக்கு. அதை நம்மளோட சீஸ் டிப் பண்ணி இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பாருங்க. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டாக இருக்கு. செம்ம காம்பினேஷன் இது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இது செம்ம டேஸ்டாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மொசக்கொட்டை முந்திரிக்கொட்டை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.